ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான ஒரு கனவா வடை எப்படி பண்ணுறதுன்னா செஞ்சு காட்ட போகிறோம். கனவா வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரும். அரைச்சிட்டு இதில் தேவையான அளவு உப்பும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் உப்பு சேர்க்கும் போது லைட்டாக தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா மாவு போட்டு பிசைஞ்சுக்கலாம். நாங்கள் வந்து கனவாவை பச்சையாக அரைச்சிருக்கோம். வேணும்னா வந்து லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டும் பண்ணலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். நம்மளோட விருப்பம்தான். அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும் அந்த மாதிரி பண்ணுறதும். நேற்று வந்து நம்ம சேனலில் சிக்கன் லாலிபாப் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெங்காயம்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து மாவெல்லாம் சேர்த்துக்கலாம். மாவு என்னென்ன மாவு சேர்த்துருக்காங்க அப்படின்னா மைதா, கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, இது 3 சேர்த்துருக்காங்க. மைதாவுக்கு பதிலாக கடலை மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை அது கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அந்த வடை மாவு பதத்துக்கு வர்ற அளவுக்கு மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது கூடவே ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து சிக்கன் ஃப்ரை மசாலா தான் சேர்த்துருக்காங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலர் பவுடர் வேணும்னா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலை, கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட சிக்கன் ஃப்ரை மசாலா இல்லை அப்படின்னா மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இது 3 சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து சின்ன சின்ன வடையாக தட்டிட்டு தோசைக்கல்லில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வேணும்னா எண்ணெயில் கூட ஃப்ரை பண்ணலாம். ஆனால் வந்து எண்ணெய் நிறைய வேஸ்ட் ஆகும். இது தோசைக்கல்லைனா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து சூடாக சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றத விட சூடாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கு கொடுத்துருங்க. பை ஃப்ரெண்ட்ஸ்.